இந்த 5 தமிழ் சென்டென்சஸ் இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், சாப்பாடு ஆறுறதுக்குள்ளே சாப்பிட்டு விடு. எப்படி சொல்கிறது? ஈட் இட் பிஃபோர் த ஃபுட் கெட்ஸ் கோல்டு. ஈட் இட் பிஃபோர் த ஃபுட் கெட்ஸ் கோல்டு. செகண்ட் சென்டென்ஸ் பாருங்கள், அவன் வர்றதுக்குள்ளே கிளம்பிடு. எப்படி சொல்கிறது? லீவ் பிஃபோர் ஹீ கம்ஸ். லீவ் பிஃபோர் ஹீ கம்ஸ். தேர்டு சென்டென்ஸ் பாருங்கள், இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடு. எப்படி சொல்கிறது? கோ ஹோம் பிஃபோர் இட் கெட்ஸ் டார்க். கோ ஹோம் பிஃபோர் இட் கெட்ஸ் டார்க். ஃபோர்த்து சென்டென்ஸ் பாருங்கள், அவன் கேட்குறதுக்குள்ளே சொல்லிடு. எப்படி சொல்கிறது? டெல் ஹிம் பிஃபோர் ஹி ஆஸ்க்ஸ். டெல் ஹிம் பிஃபோர் ஹி ஆஸ்க்ஸ். லாஸ்ட் ஃபிஃப்த்து சென்டென்ஸ் பாருங்கள், மழை பெய்யறதுக்குள்ள துணியை எடுத்துடு. எப்படி சொல்கிறது? பிரிங் இன் த க்ளோத்ஸ் பிஃபோர் இட் ரெயின்ஸ். Bring in the clothes before it rains.